வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்க்குறது வீட்டிற்கு மிக முக்கியமாக அளவு சேர்க்கக்கூடிய வகையில் பங்கு வகிக்கிறது மெயின் டோரும் பூஜை ரூம் டோரும் தான். தேக்க மரத்தினால் செய்யப்பட்ட டபுள் டோர். 2 டோரையும் இணைச்சா ஓவல் டைப்பில் வரக்கூடிய டிசைன் தான் இந்த டிசைன். கனம் 2 இன்ச்சு திக்னஸ், 8 அடி ஹைட்டான நிலைக்கு தேவைப்படுற கதவு தான் இந்த டபுள் டோர். 7 அடி ஹைட்டு, 4 அடி அகலம் கொண்டது. மற்ற டோரை விட வெயிட் அதிகமாகவே இருக்கும். நிலையில் அணையக்கூடிய ஏரியா தவிர, அதாவது ஃப்ரேமில் போய்ட்டு அணையக்கூடிய ஏரியா 1.5 இன்ச்சு தவிர முழுக்க கார்விங் செய்யப்பட்டது. 3/4 இன்ச்சு டெப்த்துக்கு கார்விங் செய்யப்பட்டது. இது பூஜை ரூம் டோர். மெயின் டோர் எவ்வளோ ஹைட்டோ அதே ஹைட்டுக்கு தான் இதுவும் செஞ்சுருக்கோம். இந்த டபுள் டோரில் இந்த டிசைனை சுற்றி ஒரே மாதிரியான திறனை டிசைன், அதாவது செட்டிநாடு பக்கம் பார்க்கக்கூடிய இந்த திறனை டிசைன், கேரளா டோர்லேயும் இந்த டிசைன் அதிகமாக இருக்கும். இந்த டபுள் டோரில் 20 வகையாக பிரித்து, அதாவது ஒரு பக்க டோரில் 20 செவ்வகமாக பிரித்து 10 வகையான தாமரை இதழும் 10 ஹோல்ஸும் இந்த டிசைனில் இருக்கும். இந்த ஹோல்ஸில் பெல்லும் மாட்டிக்கலாம். இது போன்ற புது புது டிசைன்களை உடனுக்குடன் பார்க்க நமது ஜிபிசிஎன்சி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். டோரை பற்றிய டீட்டெயில்ஸ் தெரிந்து கொள்ள இந்த வீடியோவில் வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தமிழ்நாடு முழுக்க டெலிவரி உண்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.